हाय हेलो फ्रेंड्स, वेलकम टू पोन मगल वीडे। ना इनके उड़े शेर पड़पे मॉर्निंग टू आफ्टरनून रुटीन इनके उड़े शेर पड़पे। सो इतना मॉर्निंग नान पैनों रोमे टयार्डा कल पाती 8:30 वेको ना तूंगो। सो इतना रेप वरपो। सो इतमें नम्बर वे पाक आलरे पाती हस्बंडा 8:35 आदिना वह किटर सो मचर। सो इतम नम्बर वाले वह स्टार्ट पड़नों और मट मार्निंग सिंसरा वे से अब टीवी पातर सर्वन अब टीवी पाक आरमचा। सो इन मट ना समक स्टार्ट पड़ेदा इतना ना किचन को वह नईटे वो रोमे टयार्डी ऐसा सर्वी तूंग रोम लेट आना पात्र वल्ले अब वे वह पातम अत वो वासपे कोलोल पटर अदार पाती मल पेजर। सो तर नईटा नड़जी सर्वे ना फोन एड़े पिनाड़े वो पड़े अब कूड़े वह पातीटर अदको ना तुरंत इतना समेल वे स्टार्ट पड़ेदा। सो लेटा वो फेस मटो वाश् पड़े अद समेल वे स्टार्ट पड़े आरमचे मॉर्निंग रोम लेट अभी फर्स्ट ब्रेकफास्ट वो नम्बर से अब इटली फर्स्ट ना ऊती वे अद चटनी अरेप आलरे और वचर पाती चिल्नसा इलाम नाल इतना ना इटली ऊती वेपे। वे चटनी अरे मॉर्निंग ब्रेकफास्ट वो मुड़चों हस्बंड कमे नम्बर आफ्टरनून लंच वो प्रिपेर पड़ी और कटिड़ल अब मैंड ऐडिया वे इनकी पाती रोमे लेटा एंजीचो ऐसा सर्वे पाती नईटेल वर अटका रोम नेर तूंगे पाती मॉर्निंग वो एल सर्वीन। सो रोमे लेट आनी पाती 8:30 आई अट्लीस्ट 7:30 कोंपम इनकी रोमे लेट आटे वह पाती ना चटनी अरेपे। सो अद्क चटनी अरेक रेडी पड़िटे नमुक अदा रोमे ईसि ऐसे टकन ब्रेकफास्ट मुड़ों पसी पाती नम्बर इेग्नटा मॉर्निंग वो सीक्रमे पसी ईसान ब्रेकफास्ट पातना इटली वित् चटनी दाँ प्रिपेर पड़िटे। नहीं चटनी अरेक्री वो रे पू वो उरीप अरे टेस्ट वो रोमे सूपर निजे नहीं अरे पाटे एप्डी अब मरकाम कमेंट पड़ेंगे। ना ते चटनी मटमें तलीपे अब वह पाती टेस्ट वो एक्स्ट्रा नरेको तेना एण वह पाती रोम सुन चटना एण वीटल वो अम्मा वीटल वो ना काय वे अदकटी एटर सो और अर लिटर सो ना ते चटन मटा तलीपे ऐसा मतदक ना तेना यूस पड़े पाती स्मेल वो अब वो हस्बंड पिड़का वो पिड़का। सो मैक्सिमम संबंध पट्टे ना आड पड़पे अदार पाती मिंगल पड़ी आड पड़म स्मेल वराद अदार टाइम ना कुछ कुछ तेना आड पड़े ऐसा हस्बंडे वो सापा। सो सो इत ताचे ऊतिया रेडी पड़ी वैसे चटनियों अदमारी इटली वो रेडी आो इत सापा ना वो सुी मरदे सर्वीन के सोल सुटे अदक सर्वीन कूट मुड़ी। सो फर्स्ट सुटे ना पे सापेटे वनटेना अत सर्वीन कूटे। सो अद पाती मेल की वे पपुन पपुन अब उचकल वह कुछ कोटी को बट आना पाती तुरंत कैल को वाणा अब पटार अदक पाती अपाकूट ये हेल्प पड़े अब पड़िटर अगपा इतना चांसन सोलह ये अम्मा कटरा अब अम्मा कोटा अदर एरे कटे अदको अगे आलरे वो पाल टील कुछ वचर अल्तर वह सिंकन करक्टा वह सिंकटे वोड़ा एंगकूट कुटारामा। सो अदारे कुछ वेल से लास्ट वो ना वो डस्टिन चलें डस्टिन एट फोटो एड़ता ना अगर अपा कुचर वो डस्टिन पड़ेंगे अब कड़सल पाता अंत कई वचर टिफिन पाक्स एट डस्टिन पट्टा। सो इतनी 9:10 आ ना ब्रेकफास्ट वो रेडी पड़िटे। सो इत सापा अद्क मुना सर्वीन ये वो अभी वो अब कटिटे
அப்படியே நான் கிச்சன் பக்கம் வந்தேன். பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சாமான் தேய்ச்சிட்டு இருக்காரு. அவரோட டிபார்ட்மெண்ட் தான் எப்போவுமே காலையில் மட்டும் பாத்திரம் விளக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் அவர் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளே நான் வந்து சாப்பிட போகிறேன். ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா சர்விக்கு போட்டாச்சு. அது ஆடுறதுக்குள்ளே நம்ம வந்து சாப்பிட்றலாம். ஏன்னா சர்விக்கு ஊட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஹாஃப் அன் அவர் ஆகும். ஸோ அவன் ரொம்ப நேரம் டைம் எடுத்துப்பான். அது வரைக்கும் நம்ம வயிற்றில் இருக்க பாப்பாக்க எம்டியாக விட முடியாதுல்ல. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தது நான் சீக்கிரமாக சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் தான் சர்விக்கு வந்து ஊட்ட ஆரம்பிப்பேன். ஸோ அது வரைக்கும் இவர் தக்காளி வெங்காயத்தை கூட வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. சரி விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான் சாப்பிட வந்துட்டேன். ஸோ இட்லி சுட சுட எடுத்ததுனால பார்த்திங்கன்னா புண்டுடுச்சு. பட் இருந்தாலும் நான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அவருக்கு கார்ட்டூன் வச்சுட்டு சர்வினுக்கு வந்து நான் ஊட்டிகிட்ருக்கேன். ஸோ அப்படியே பொறுமையாக தான் அவர் உட்காந்து பொறுமையாக சாப்பிடுவார். பட் நான் சாப்பாடு ஊட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஹஸ்பண்ட் எல்லா பத்திரத்தையும் விளக்கிட்டாங்க. அதேமாதிரி கொஞ்சம் ஏரக்கட்டியும் வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு லஞ்ச் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். வெஜ் பிரியாணி தான் செய்யலான் இருக்கேன். ஸோ அதுக்கான வெஜிடபிள்ஸு அண்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இருக்கிற சமனையும் விளக்கிட்டேன். அதே மாதிரி பிரியாணி வெஜ் பிரியாணியும் தாளிச்சாச்சு. ஸோ அதுக்குள்ளே சர்வி வந்து விளையாடிட்டு இதை பண்ணிவிட்டேன் அதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் குளிக்கிறதுக்கு போயிட்டாங்கல்ல. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து வீட்டெல்லாம் பெருக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டை வந்து க்ளீன் பண்ணிடுறேன். ஏரக்கட்டி என்னை பெருக்க விடாமல் நடுவில் இந்த ஸ்டிக் எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கிறது அங்கேருந்து இங்கே ஓடி வர்றது அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தார் சர்வின்னு. ஸோ அவரையும் பார்த்துட்டு அப்படியே வீட்டையும் பெருக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகி வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவரே வந்து டிஃபன் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே வீட்டை பெருக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே நான் வந்து வீட்டை வந்து பெருக்கி முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவர் டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்துட்டாங்க. அதுக்குள்ளே எனக்கு பார்த்திங்கன்னா விசில்லாம் அடங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வெஜிடபிள் பிரியாணியை வந்து பிரித்து பார்க்க வேண்டியதுதான் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்து திறந்து பார்த்தா பா செம்மையாக இருந்துச்சு. நிஜமாகவே செம்ம டேஸ்ட்டு, அதுவும் இல்லாமல் செம்ம ஸ்மெல்லு. நிஜமாக நான் எதிர்பார்க்கல, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கு பச்சடி வந்து சைட் டிஷாக வந்து செஞ்சுருந்தேன். ஸோ அதை வந்து டிஃபன் கட்டி வச்சுட்டேன். ஸோ அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்வின் ஒரு ரவுண்ட்ஸ் வந்து கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க. ஏன்னா அவன் கூப்பிட்டு போகலன்னா அழுவார். ஒரு ரவுண்ட் கூப்பிட்டு வந்து விட்டுட்டாருன்னா அமைதியாக இருப்பாங்க. பாய் பண்ணு. அப்பா வந்து சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வி வந்து மேலே கிளம்பிட்டாங்க. ஸோ மேலே போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அதனால் மேலே வந்து சுடுதண்ணி கொண்டு வந்து கீழே வச்சாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சர்விக்கு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டேன் குளிச்சதுக்கப்புறம் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் குளிப்பாட்டி சர்வியை வந்து இப்போ மேக்கப் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தார். டைம் பார்த்திங்கன்னா 11:40. ஸோ அந்த டைமில் எனக்கு பசியத்ததுனால நான் வந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிட போகிறேன், செவ்வாழை. ஸோ அதை சாப்பிட்டுட்டே சர்வி வந்து விளையாடிட்டு இருந்தாங்க, அவரையும் பார்த்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் மேலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கும் சுடுதண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் குளிக்க வேண்டியது தான். இப்போ வந்து நம்ம குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் தலைவாரிட்டு ஒரு கிஃப்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அதை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ அது பண்ண வேண்டியது தான். இப்போ வந்து மேக்கப் வந்து முடிச்சாச்சு. ஸோ தலையெல்லாம் வரைட்டேன். ஸோ காலையில் இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு 12:00 இருக்கும். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 கிஃப்ட் வந்திருக்கு. இது எதுக்காக வந்திருக்கு, யார் அனுப்பிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வெட்டிங் ஆனிவர்சரி இப்போ போச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. விலாக் ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்காக தான் அனுப்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அக்கா வீட்டில் தான் இருந்தேன். ஸோ அதனால வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து எங்கள் வீட்டில் வந்து ஓப்பன் பண்ண முடியல. ஸோ அதனால வந்து நான் வந்து அக்கா வீட்டில் இருக்கும்போது அவங்க வந்து வீட்டுக்கு வந்து கொரியர் அனுப்பிச்சிருக்காங்க. பட் ஆனால் நான் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதை வந்து பிடிச்சோம். ஃபர்ஸ்ட் கிஃப்ட் மட்டும் கரெக்ட் டேட்டுக்கு கரெக்ட் டைமுக்கு வந்துருச்சு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற ரெண்டும் வந்து இப்போ தான் வந்துச்சு, டெலிவரி ஆச்சு. ஸோ அதனால தான் இதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். என்னென்ன கிஃப்ட்லாம் அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சின்னலேருந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சின்ன கிஃப்டை ஓப்பன் பண்ணிடலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 கிஃப்ட்டுமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எதுக்காக 3 கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோடது 3rd ஆனிவர்சரி. ஸோ அதனால எங்களுக்கு வந்து 3 கிஃப்ட் அமைச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம பிரிச்சு பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் சிலை வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கு பார்க்கவே. ப்ளூ கலரில் ட்ரெஸ் போட்டு பிளாக் கலர் இது கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து ஊதுவத்தி மாதிரி தான் இது. ஸோ இது வந்து ஜவ்வாது கலந்த மாதிரி இருக்கு ஸ்மெல்லு. ஸோ இதை நீங்கள் பற்ற வச்சு இதில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் புகை மாதிரி வரும். ஸோ வரும்போது நமக்கு வந்து மைண்ட் அண்ட் பாடி வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ நம்ம இப்போ ஏதாவது யோகா பண்ணுறோம், இல்லை ரொம்ப டென்ஷன் ஆகிறோம், இல்லைன்னா சாமி கும்பிட்றோம், அந்த டைமில் வந்து நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஹாலில் கூட இந்த மாதிரி வச்சுட்டு ஏற்றும் போது நமக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுக்காக வந்து இவங்க வந்து எனக்கு இந்த கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பிடிச்சிருக்கு, நிஜமாவே சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா புத்த சிலை இல்லை. ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச். ஸோ நெக்ஸ்ட் கிஃப்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த பெரிய கொஞ்சம் பெரிய கிஃப்ட் வந்து நம்ம பாத்திரலாம். இது யார் அமிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க அக்கா தான் எனக்காக அமிச்சிருக்காங்க. சோ வெட்டிங் அனிவர்சரி எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் சேர்த்து. செகண்ட் கிஃப்ட் பாத்தீங்கன்னா கீ ஹோல்டர். நிஜமாவே சூப்பரா இருக்கு. இந்த கிஃப்டும் எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா கீ ஹோல்டர் வந்து கிடையாது. சோ அதனால வந்து கீ ஹோல்டர் ஆர்டர் பண்ணி அமிச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. ஹோம் எழுதி இருக்கு, ஹார்டின் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபோன் வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம், ஃபோன் வைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது டெக்கரேட் பண்ணிக்கிறது வந்தால் டெக்கரேட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா கீ ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ கீ வந்து நீங்கள் எத்தனை வேணாலும் மாட்டிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ சூப்பர், தேங்க்யூ. எங்கள் வீட்டில் எல்லாமே இல்லாததாக பார்த்து தான் அவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நிஜமாகவே சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆனால் இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் அவங்களும் வந்து சொல்லவே இல்லை, ரொம்ப சர்ப்ரைஸாகவே வச்சுருந்தாங்க. ஸோ வீட்டுக்கு வரும்போது தான் எனக்கே தெரியும். ஸோ நான் அவங்க வீட்டில் இருக்கிறதுனால யாராவது ஒருத்தர் வாங்கியே ஆகணும் அப்படின்றதுனால அத்தைக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் தான் சொன்னோம். ஸோ அப்போ தான் எனக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் வந்ததுலாம் தெரியும். நெக்ஸ்ட் கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீரோலெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வைக்கும் போது சாரீஸ்லாம் கலைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி கலையாமல் இருக்கிறதுக்காக இந்த கிஃப்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நிஜமாவே சூப்பராக இருக்கு. நான் எப்பயாவது சொல்லுவேன் இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து கலைஞ்சிருது பீரோல ஒரு வாட்டி எடுத்து வைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அவங்க அதை நான் சொன்னதை எப்பவும் நான் வச்சுட்டு இப்போ வந்து இதை ஆர்டர் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே சூப்பராக இருக்கு. இந்த கிஃப்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மூணு கிஃப்ட்டுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாக்ஸ் மாதிரி நல்லா பெருசா இருக்கு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ சாரீ வேணாலும் நீங்கள் வந்து இதில் அடுக்கிடலாம். ஸோ அடுக்கிட்டு இந்த ஃப்ரண்ட்டில் தெரியுற மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் எடுக்கும் போது எந்த பன்ஸ்லேருந்து சாரீ எடுக்கிறீங்களோ அது மாதிரி எடுத்துட்டு நீங்கள் பார்த்துட்டு வச்சிடலாம். ஸோ என்னென்ன கலர் இருக்குன்னு தெரியறதுக்காக இந்த டிரான்ஸ்பரண்ட் கொடுத்துருக்காங்க. நிஜமாவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம பாப்பாவுக்கு வேணும்னாலும் ஒரு பேக் மட்டும் தனியாக பாப்பாக்குன்னு தனியாக ஒதுக்கிடலாம். அதே மாதிரி ஹஸ்பண்ட்ஸ்க்கும் நம்ம ட்ரெஸ் ஏதாவது அயன் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அயன் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு நம்ம பீரோக்குள்ள வைக்கும் போது நமக்கு வந்து ஸ்பேஸும் ரொம்பவே கம்மியான இடம் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைவும் கலையாது. ஸோ அயன் பண்ணது அப்படியே இருக்கும் நீட்னஸா. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட். நிஜமாவே எதிர்பார்க்கவே இல்லை. நிஜமாவே ரொம்பவே சூப்பரா இருக்கு இந்த கிஃப்ட் எல்லாம். ஸோ இதுல எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல நிஜமாவே சூப்பரா இருக்கு. நான் எதிர்பார்க்காத கிஃப்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. எது எது எங்க வீட்டுல இல்லையோ அதெல்லாம் தேடி தேடி பார்த்து வாங்கியிருக்காங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. நானும் என் ஹஸ்பண்டை சேர்ந்தா பிரிக்கணும்னு நினைச்சோம். அவர் ஆபீஸ்க்கு போயிட்டு வர்றதுனால டைம் வந்து செட் ஆக மாட்டேங்குது வீடியோ எடுக்கிறதுனால. ஸோ அதனால நான் இப்போ வந்து இந்த வீடியோவை வந்து எடுத்திருக்கேன். ஸோ அவருக்கே வந்து ஒன்று தெரியாது, இந்த கிஃப்ட் வந்து அவர் இன்னும் பிரித்து பார்க்கல. ஸோ நானும் இன்னும் காட்டலை. ஸோ இந்த கிஃப்ட்டை நான் இப்போதைக்கு உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு காமிச்சிருக்கேன். நிஜமாகவே இந்த மூணு கிஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மூணு கிஃப்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
கிஃப்ட் வந்தப்ப இருந்த ஹாப்பியோட இதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. நிஜமாவே இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கல, பட் இருந்தாலும் வந்ததுல ரொம்பவே ஹாப்பி. இது உங்க கூட ஷேர் பண்ணும்போது இன்னும் என்னோட ஹாப்பினஸ் பாத்தீங்கன்னா டபுள் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்க கூட ஷேர் பண்ணதுல. ஸோ ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸா தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது உங்க கூட ஷேர் பண்ணும்போது இன்னும் ஹாப்பியாவே ஃபீல் பண்றேன். அக்கா ஃபேமிலிக்கும் அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. வீடியோ எடுத்து முடிக்கவே பார்த்தீங்கன்னா எனக்கு 110 ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஷர்வினுக்கு சாப்பாடு ஊட்ட வேண்டியது தான். ஸோ அதனால ஷர்வினுக்கு வந்து சாப்பாடு இப்போ எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மேலேருந்து அவரை கூப்பிட்டு வந்து ஷர்வினுக்கு சாப்பாடு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நானும் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். இன்னையோட ஆஃப்டர்நூன் ரொட்டீன் வந்து இதோட முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். Sabi.